இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் வந்துட்டா உடனே மருத்துவர்கிட்ட ஓடாம சில கை வைத்தியங்களை ஆரம்ப நிலையிலேயே செஞ்சிட்டீங்கன்னா எந்த பக்க விளைவும் இல்லாமலே இத குணமாக்க முடியும். வாங்க அதுக்கான சில வழிமுறைகளையும் உணவு முறைகளையும் பார்ப்போம். இத மாதிரி பிரச்சனை இருக்கிறப்ப உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னா கூட கொஞ்சம் ஜீரகம் இருந்தாலே போதுங்க. தண்ணியில ஜீரகத்தை போட்டு கொதிக்க வச்சு அந்த நீரை குடிச்சாலே போதும். தொண்டைக்கு நல்ல இதமா இருக்கும். சளி, இருமல், காய்ச்சல்லாம் கூட குறையும். இத மாதிரி சளி, இருமல், காய்ச்சல்லாம் இருக்கிறப்ப அவசியம் சூடான நீரை அதிகமா குடிக்கணும். அப்படி குடிச்சாதான் நச்சுக்கள் எல்லாம் சிறுநீர் வழியா வெளியேறும். அது மட்டும் இல்லைங்க, காய்ச்சல் சமயத்துல உடம்புல நீர் பற்றாக்குறை இல்லாம பாத்துக்கணும். இல்லைன்னா வைரஸ், பாக்டீரியா, கிருமி தொற்று இதெல்லாம் வேகமா பரவ ஆரம்பிச்சிடும். சரி, இந்த மாதிரி சளி, இருமல், காய்ச்சல் இருக்கிறப்ப எளிமையான கஷாயத்தை வீட்டிலேயே தயார் செஞ்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, ரொம்ப சீக்கிரமா இதுக்கு நிவாரணம் கிடைக்கும். அடுப்புல ஒரு பாத்திரத்தை வைங்க. அதுல அரை ஸ்பூன் மிளகை எடுத்து போடுங்க. அடுத்தது அரை ஸ்பூன் ஜீரகத்தையும் இதுல சேர்த்துக்குங்க. இதை நல்லா வாசனை வர அளவுக்கு லேசா வறுத்துக்கணும். அவ்வளவுதான். இதை வறுத்ததுக்கு அப்புறம் இதே பாத்திரத்துல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை விடுங்க. அடுத்தது ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா தோல் நீக்கி சீவிட்டு இப்படி சின்ன சின்னதா கட் பண்ணி இதுல சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பூண்டு பல்ல எடுத்து அதை சின்ன சின்னதா நறுக்கி இதுல சேர்த்துக்குங்க. உங்ககிட்ட துளசி இலைகள் இருந்ததுன்னா ஒரு 10 துளசி இலைகளையும் இதுல போட்டுக்குங்க. இதே மாதிரி கற்பூரவள்ளி இலைகள் உங்ககிட்ட இருந்தா கூட 5 இலைகளை இதுல சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு வெத்தலை, அதை எடுத்து நல்லா பிச்சு இதுல போட்டுக்குங்க. இந்த ஒரு டம்ளர் தண்ணி பாத்தீங்கன்னா நல்லா கொதிச்சு அரை டம்ளர் ஆகணும். இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா இதை வடிகட்டிக்கலாம். குடிக்கிற பதத்துக்கு சூடு ஆறின உடனே தேவையான அளவுக்கு தேனை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட தேன் இல்லைன்னா பனங்கற்கண்டை சேர்த்துக்கலாம். சரி, இதை எப்ப குடிக்கிறது? காலையிலேயும் இரவு நேரத்திலையும் உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு 1 மணி நேரம் கழிச்சு இந்த பானத்தை குடிங்க. ஒரு நாளைக்கு 2 வேளை அப்படிங்கிற மாதிரி குடிச்சா போதும். 3 நாள்ல உங்களுடைய உடல் பழைய நிலைக்கு திரும்பிடும். அது மட்டும் இல்லாம நாட்டு மருந்து கடைகள்ல சித்தரத்தை இதை வாங்கிக்கிங்க. இது ஒரு சின்ன துண்டு வாயில அடக்கிக்கிட்டாலே தொடர் இருமல், சளி எல்லாம் வெளியேறிடும். இதை வாயில அடக்கி உமிழ்நீரை உள்ள தள்ளணும். இது சளியை வெளியேற்றும், உடல் வெப்பத்தை குறைக்கும். முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சித்திரத்தை ஒவ்வொரு வீட்லயுமே கண்டிப்பா இருக்கும். சளி, இருமல், காய்ச்சல் இருக்கிற சமயத்துல சில உணவு முறைகளையும் நாம பின்பற்றணும்னா சீக்கிரமா குணமாகிடலாம். நிறைய பேர் காய்ச்சல் நேரத்துல பிரெட் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதுக்கு பதிலா ஆவியில வேக வச்ச இட்லி இல்லைன்னா இடியாப்பம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தொட்டுக்கிறதுக்கு சட்னி, சாம்பார் இதை மாதிரிலாம் சேர்த்துக்காம அதுக்கு பதிலா புதினா துவையல், கருவேப்பிலை தொகையல், கொத்தமல்லி தொகையல் இல்லைன்னா இஞ்சி தொகையல் இதை மாதிரி சேர்த்துக்கிட்டா நல்லது. அதுவும் புளிய கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறது நல்லது. பொதுவா பாத்தீங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல்லாம் வந்த சமயத்துல நமக்கு சாப்பிடவே பிடிக்காது. ஆனா இத மாதிரி சமயத்துல அவசியம் சாப்பிடணும். ஆனா அரை வயிறு சாப்பிடணும். வயிறு முட்டவும் சாப்பிடக்கூடாது. அப்பதான் வாந்தி, குமட்டல் இதெல்லாம் வராது. சூட்டோடையும் சாப்பிடணும். கண்டிப்பா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் சூடான தண்ணீரையும் குடிக்கணும். பொதுவா இத மாதிரியான நேரத்துல காப்பி, தேநீர் இதெல்லாம் குடிக்கிறதுக்கு பதிலா சுக்குமல்லி காப்பி போட்டு குடிக்கலாம். இது நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி தூதுவளை சூப்பு செஞ்சு குடிச்சா நல்ல பலன் கிடைக்கும். மதிய நேரத்துல பூண்டு, மிளகு இதெல்லாம் சேர்த்து ரசம் செஞ்சு சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடலாம். இத மாதிரியான சமயத்துல திட உணவுகளை அதிகமா எடுத்துக்காம திரவ உணவுகளை அதிகமா எடுத்துக்கணும். அதே மாதிரி ஆவியில வேக வச்ச உணவு இல்லையா கஞ்சி இதெல்லாம் சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி எண்ணெய் அதிகமா சேர்க்காத சப்பாத்தி சாப்பிடலாம். ஓய்வு அவசியம்தான்னா கூட நமக்கு சளி, இருமல், காய்ச்சல் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக படுத்தேவும் கிடக்க கூடாது. காலையிலேயும் மாலையிலேயும் கல் உப்பு சேர்த்த வெதுவெதுப்பான நீர்ல வாய் கொப்பளிக்கணும். தலைக்கு கொஞ்சம் உயரமான தலையணையை வச்சு படுக்கிறது நல்லது. சில பேருக்கு இந்த சமயத்துல அதிகமான தலைவலி வரும். அப்படிப்பட்டவங்க ஒரு துண்டை வெந்நீர்ல நினைச்சு அப்படியே தலையில ஒத்தடம் கொடுக்கலாம். அது தலைவலியை போக்கும். மூக்கடைப்பு போறதுக்கு ஆவி பிடிக்கலாம்.
அதுவும் நல்ல பலனை கொடுக்கும். இனிமேலாவது சளி, இருமல், காய்ச்சல் வந்ததுன்னா இத மாதிரியான இப்ப நான் சொன்ன முறைகளை பின்பற்றுங்க. நல்ல பலன் கிடைக்கும். இதனால எந்த பக்க விளைவும் உங்களுக்கு வராது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க விருப்பத்தை தெரிவிங்க. உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க எங்க சேனலுக்கு புதியவரா இருந்தா அவசியம் இந்த காணொளிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டனை அழுத்துங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் அழுத்த மறந்துடாதீங்க. அப்பதான் எங்களோட அடுத்தடுத்த காணொளிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.